சோயா சங்க்ஸோட 3 பேக்கெட் சேஷே பேக்கெட்ஸ். நிறைய மசாலாஸ் வாங்கியிருக்காங்க. ஆச்சி கொரியாண்டர் பவுடர் ஒரு 4 பேக்கெட்டு. ஆக்சுவலாக திஸ் இஸ் ஃபார் த மந்த், ஓகே. அண்ட் திஸ் இஸ் சில்லி பவுடர். சில்லி பவுடர் நான் அவ்வளோ யூஸ் பண்ண மாட்டோம், ஸோ அதனால் only 1 பேக்கெட். தென் கோகோனட் ஆயில், சாம்பார் பவுடர், டர்மரிக் பவுடர், அப்புறம் கரம் மசாலா. அவ்வளோதான். பிளிங்கிட்லேருந்து ஆர்டர் பண்ணேன். ஒரு 15 மினிட்ஸில் வந்துடுவேன் எங்களுக்கெல்லாம். ஸோ ஆஃபர்ஸும் நிறைய இருக்காங்க. இந்த மாதிரி கறி மசாலா பவுடர்ஸ்க்கு எல்லாமே வந்து ஆஃபர்ஸ் இருக்குது நிறைய. ஸோ இவ்வளோ தான் நான் வாங்கினேன் இன்றைக்கி. அப்புறம் கொஞ்சம் கறி லீவ்ஸ், ஃப்ரெஷ் கறி லீவ்ஸு 10 rupees. பாய்.